guys, Aleman Shobi. இன்னைக்கு பார்க்க போற டிஷ் வெஜ் சூப். இதுக்கான ingredients என்னென்னன்னு பார்க்கலாமா? ஒரு cornflour, chopped onion, ஒரு பெரிய ஆனியன் எடுத்துர்க்கேன், pepper, butter, salt, carrot, beans 100 grams, பொடிசா நறுக்குன பூண்டு, தேவையான அளவு கொத்தமல்லி. வெஜிடபிள் ஸ்டாக் இது, அதை யூஸ் பண்ணுறேன். பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வெஜ் சூப்பு, ஸோ பட்டர் நீங்கள் நிறைய ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். சாப்டு கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஆனியன் ஆட் பண்ணுங்க, இது ஃப்ரை ஆகட்டும். இப்போ கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணுங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு. வெஜிடபிள் ஸ்டாக்கையும் ஆட் பண்ணுங்க. நல்லா பாயில் ஆகட்டும். கார்ன் பவுடரை தண்ணியில் கரைச்சி வச்சதை ஊற்றுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும், ஏன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போகணும், கார்ன் ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு. பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாம், உங்கள் ஸ்பைஸ்க்கு ஏற்ற மாதிரி. கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. வெஜ் சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அலெமன் ஷோபியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.